அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். தொடர்ந்து பல்வேறு புத்தக பரிந்துரைகளை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். அதனுடைய நீட்சியாக இன்னைக்கு கவி பேரரசு வைரமுத்துவின் தமிழுக்கு நிறம் உண்டு அப்படிங்கிற கவிதை தொகுப்பை பார்ப்போம். இந்த கவிதை தொகுப்புல இருக்கக்கூடிய நிறைய கவிதைகள் திரைப்பட பாடலாக வந்திருக்கு. ஐயா கவிஞர் வைரமுத்துவின் நிறைய புத்தகங்களை அறிமுகப்படுத்தியிருக்கேன். கள்ளிக்காட்டு இதிகாசம், கருவாச்சி காவியம், மூன்றாம் உலக போர், மகா கவிதை, இதுவரை நான், இப்படி பார்க்கடல், பல்வேறு புத்தகங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சென்ற காணொலியோட கொஞ்சம் தேநீர் நிறைய வானம் அப்படிங்கிற கவிதை தொகுப்புல இருந்து ஒரு கவிதையை சொல்லியிருந்தேன். அடுத்த கவிதை தொகுப்பாக தமிழுக்கு நிறமுண்டு அப்படிங்கிற கவிதை தொகுப்புல இருந்து ஒரு கவிதையை பார்ப்போம். இலக்கிய வாசகர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த கவிதையை ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கவிதை வாசிப்பு அப்படிங்கிறது இது கவிஞர் வைரமுத்து தன்னை நினைத்து எழுதுனது. இது சில வரிகளை விட்டு எல்லா இடங்களையும் நம்மளை பொருத்தி பார்த்துக்க முடிகிற இடங்களாகத்தான் இருக்கு. இப்படி ஒரு சிறந்த கவிதை. இந்த கவிதை எல்லாரும் வாசித்து தன்னுடைய அனுபவத்தை இதுல பொருத்தி பார்த்துக்கக்கூடிய ஒரு கவிதையாக இருக்கு. எப்பவுமே கவிதை வாசிப்பு, நாவல் வாசிப்பு, புத்தக வாசிப்பு, சிறுகதை வாசிப்பு, கட்டுரை வாசிப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம அதை வாசிக்கும் போது மனமே ஒரு விதமான ஒரு கற்பனையாக ஒரு கதாபாத்திரங்களை உருவாக்கும். அது உளவியல் ரீதியாவே மனதுக்கு நல்லது அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. இது மாதிரி கதை கேட்பதை விட ஒரு புத்தக வாசிப்பு மிகச்சிறந்த அனுபவமாக இருக்கும். அதுவும் புதிய புத்தகத்தை வாங்கி அதன் வாசனையை நுகர்வது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு புதுவிதமான கிளர்ச்சியை நமக்கு கொடுக்கும். அதுபோன்று தொடர்ந்து புத்தக வாசிப்பு செய்யுங்க. நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு உங்களை அறியாமலே உங்களுக்கு நேரடியாக இல்லாட்டியும் மறைமுகமாக நிறைய நன்மைகளே புத்தக வாசிப்பு உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த கவிதையை பார்ப்போம். உலகம் உன்னை பார்த்து உலகம் குறைக்கும், தன்னம்பிக்கையை தளர விடாதே. இரட்டை பேச்சு பேசும் உலகம் மிரட்டும் தம்பி, மிரண்டு விடாதே. ஒவ்வொரு வாயிலும் ஒற்றை நாக்கு, உலகின் வாயில் இரட்டை நாக்கு. எனக்கு நேர்ந்த இடிமொழிகளை எல்லாம் உனக்கு சொல்கிறேன், உள்ளத்தில் எழுது. இன்னிசை தமிழை எளிமை செய்தேன், இலக்கியமில்லை லேகியம் என்றது. திரைப்பாட்டுக்குள் செழுந்தமிழ் செய்தேன், பரிமேலழகரை வரச்சொல் என்றது. குறுந்தொகை கம்பன் கொட்டி முழக்கினேன், குண்டுச்சட்டியில் குதிரை என்றது. எளியட் நெருடா எல்லாம் சொன்னேன், திறமை எல்லாம் திருடியதென்றது. எளிய தோற்றமே இயல்பன இருந்தேன், வடுகபட்டி வழியுது என்றது. எளிய தோற்றமே இயல்பன இருந்தேன், வடுகபட்டி வழியுது என்றது. கவிஞர் வைரமுத்துவின் சொந்த ஊர் வடுகபட்டி. அதை சொல்லியிருக்காங்க. அழகாய் நானும் ஆடைகள் கொண்டேன், கழுதைக்கதற்கு கண்மை என்றது. மேடையில் கால் மேல் காலிட்டு அமர்ந்தேன், படித்த திமிர்தான் பணிவில்லை என்றது. மூத்தவர் வந்ததும் முதலில் எழுந்தேன், கவிஞன் நல்ல காக்கா என்றது. உயர்ந்தோர் பெருமை உவழ்ந்து புகழ்ந்தேன், உயர்ந்தோர் பெருமை உவழ்ந்து புகழ்ந்தேன். காதில் பூ வைக்கிறான் கவனம் என்றது. விரல் நகத்தளவு விமர்சனம் செய்தேன், அறிவால் எடுக்கிறான் ஆபத்து என்றது. மற்றவர் சூழ்ச்சியால் மண்ணில் விழுந்தேன், புத்தி கொளுத்தவன் புதைந்தான் என்றது. மூச்சு பிடித்து முட்டி முளைத்தேன், தந்திரக்காரன் தள்ளி நில் என்றது. பகையை கண்டு பைய நகர்ந்தேன், பயந்து விட்டான் பாவம் என்றது. மோதி மிதித்து முகத்தில் உமிழ்ந்தேன், விளங்கிவிட்டதா மிருகம் என்றது. பணத்தில் பொருளில் பற்றற்றிருந்தேன், வறுமையின் விந்தில் பிறந்தவன் என்றது. என்னை தேய்த்து மண்டபம் கட்டினேன், புலவன் இல்லை பூர்சுவா என்றது. சொந்த ஊரில் துளி நிலம் இல்லை, இவனா மண்ணின் மைந்தன் என்றது. தென்னை மரங்கள் தேடி வாங்கினேன், பண்ணையாரானான் பாவலன் என்றது. கயவர் கேட்டால் காசு மறுத்தேன், கறக்க முடியா கஞ்சன் என்றது. உண்மை இருந்தால் உருபொருள் கொடுத்தேன், உதறி திரியும் ஊதாரி என்றது. மங்கையரிடையே மௌனம் காத்தேன், கவிஞன் என்ற கர்வம் என்றது. பெண்கள் சிலருடன் பேசத் தொடங்கினேன், கண்களை கவனி காமம் என்றது. மங்கையரிடையே மௌனம் காத்தேன், கவிஞன் என்ற கர்வம் என்றது. பெண்கள் சிலருடன் பேசத் தொடங்கினேன், கண்களை கவனி காமம் என்றது. இந்த சிக்கலை சந்திக்காதவர்களே இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இதுல இருக்க பல சிக்கல்களை நம்ம சந்திச்சிருப்போம். விருதுகள் கழுத்தில் விளக்கண்டேன், குருட்டு அதிர்ஷ்டம் கூடியதென்றது. மீண்டும் மீண்டும் விருதுகள் கொண்டேன், டெல்லியில் யாரையோ தெரியும் என்றது. திசைகள் தோறும் தேதி கொடுத்தேன், ஐயோ புகழுக்கு அலைகிறான் என்றது. நேர குறைவு நிறுத்தி கொண்டேன், கணக்கு பார்க்கிறான் கவிஞன் என்றது. அப்படி இருந்தால் அதுவும் தப்பு, இப்படி இருந்தால் இதுவும் தப்பு. கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழல் பார்த்து தானே குறைக்கும். உலகின் வாயை தைத்திடு, அல்லது 2 செவிகள் இறுக்கி மூடிடு. உலகின் வாயை தைப்பது கடினம், உந்தன் செவிகள் மூடுதல் சுலபம். இந்த கவிதை எல்லாரும் ஒரு பேரு அனுபவமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த கவிதையை சந்திக்காத, இந்த கவிதையில் இருக்கக்கூடிய விமர்சனங்களை சந்திக்காத ஆட்கள் யாருமே இருக்க முடியாது. இப்படிதான் உலகம் எதை செய்தாலும் ஒரு குற்ற பார்வையோடு குறை சொல்லி கொண்டே இருக்கும். அதற்கு நேரம் இருப்பவர்கள் அதை செய்யட்டும், அதற்கு நேரம் இல்லாதவர்கள் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளில் செயல்படட்டும் என்று சொல்லி அடுத்து சிறந்த நல்ல புத்தகத்தோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.